Hi friends, welcome back to our channel Friendly Vlogs Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், தடாபுடான்னு சொல்லிட்டு வண்டி அந்த அளவுக்கு குலுக்கி நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, கோவாவில் இருக்கிற தூத்சாகர் வாட்டர்ஃபால்ஸுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். என்னடா வீடியோ ஸ்டார்டிங்கில் இவ்வளோ ஷேக்கியாக இருக்கேன்னு ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ அங்கே வந்து ஃபாரஸ்ட்குள்ளே போகும்பொழுது இந்த மாதிரி தான் இருக்கும் நம்மளோட ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதை உங்களுக்கு லைவாக கவர் பண்ணி காமிக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ ஃபுட்டேஜ் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா கோவா போகிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் ட்ரெயினில் போனீங்கன்னா மெயினாக நம்ம தூத்சாகர் ஃபால்ஸை தாண்டி தான் நம்ம ட்ரெயின் மூவ் ஆகும். அப்போ கண்டிப்பாக எல்லாருமே அந்த ஃபால்ஸோட வியூவை பார்த்து ரசிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃபால்ஸ் கிட்டவே போகிறோங்க. கோவா வரவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்க்கக்கூடிய இடங்கள்ல இது ஒன்று. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூத்சாகர்ன்ற பிளேஸ்க்கு நம்ம காரில் வந்துட்டோம். ஸோ அங்கேருந்து உள்ள ஃபால்ஸ்க்குள்ளே போகணுன்னா நம்ம ஃபாரஸ்ட் வழியாக தான் ட்ராவல் பண்ணி போகணும். ஸோ அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் நம்மளை மாதிரி ப்ரைவேட் கார்ஸ் கொண்டு போகிறவங்கள அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு அசோசியேஷன் இருக்குது. அந்த அசோசியேஷனில் இருக்கிற கார் மூலமாகவோ இல்லை இந்த மாதிரி டாட்டா சுமோ மூலமாகவோ தான் உள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ நம்ம வந்து ஒருத்தருக்கு 500 rupees பே பண்ணி தான் உள்ளே போகணும். ப்ளஸ் என்ட்ரன்ஸ் டிக்கெட் 100 rupees. அது இல்லாமல் லைஃப் ஜாக்கெட் இல்லாமலையும் உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் கண்டிஷன்ஸ். இப்போ தான் நம்மளோட மெயின் ட்ரிப்பே ஸ்டார்ட் ஆகுதுங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஃபால்ஸ் கிட்ட போகணுன்னா நம்ம ஃபாரஸ்ட்குள்ளே தான் ட்ராவல் பண்ணி போய் ஆகணும். ஸோ நம்ம இப்போ வந்திருக்க ஃபாரஸ்ட் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பகவான் மகாவீர் வைல்ட் லைஃப் சாங்சுரி. இந்த ஃபாரஸ்ட்குள்ளே என்ன மாதிரி அனிமல்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டைகர், லெப்பர்ட், அதுக்கப்புறம் கரடி இருக்குன்றாங்க, டீர் இருக்குன்றாங்க. இதெல்லாமே அங்கே இருக்க டிரைவர்ஸ் பார்த்துட்டு சொன்னாங்க. சீல் மாதிரி இருக்கு. சீல் கடல் சீல். அது வண்டி பார்த்திங்கன்னா சரியான குலுங்கல். அதனாலேயே என்னால் வீடியோ ஒழுங்காக எடுக்க முடியல. ஸோ சீல் இருக்கிற ஃபுட்டேஜும் கிளியராக உங்களுக்கு காமிக்க முடியல. பட் ஒரு 4-5 சீலுக்கு மேலே அங்கே பார்த்துருந்தோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா காரில் கூட்டிகிட்டு வந்து நம்மளை ஒரு இடத்துல ட்ராப் பண்ணிவிடுவாங்க. ஒரு 12 kilometers கிட்ட நம்ம காரில் வந்தோம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 kilometer மேலே நம்ம நடந்து தான் போகணும். ஸோ ஃபால்ஸ் ரீச் ஆகிறதுக்கு இன்னும் 1/2 kilometer நம்ம ட்ரெக்கிங் போகலாம். போயிடு. போங்க ட்ரெக்கிங் போங்க. கும்மிருட்டு. இந்த காட்டுக்குள்ளே இப்போ வரப்போகுது டைனோசர். ஒரு சில ட்ராவல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்பில் எப்போவுமே மறக்க முடியாத அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக மாறிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. ஸோ நான் நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஆனால் திரும்பவும் என்ன அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் போர் அடிக்கும் இல்லைங்களா, பார்த்த இடத்தையே என்ன பார்க்குறதுன்னு சொல்லி. ஆனால் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் திரும்பவும் எத்தனை முறை என்னை கூட்டிகிட்டு போனாலும் நான் போவேன். அந்தளவுக்கு ஒரு ஹாப்பனிங்காக ரொம்பவே சூப்பராக இருந்தது. எக்ஸைட்டிங்காக த்ரில்லிங்காகவும் இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கோவா போகிறீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற தூத்சாகர் வாட்டர்ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கிற டாலஸ்ட் வாட்டர்ஃபால்ஸில் ஒன்று. இதோட ஹைட் பார்த்திங்கன்னா 310 meters அண்ட் 30 meters கிட்ட வைடாக இருக்கும். இப்போ நாங்கள் போயிருக்கிறது ஆஃப் சீசன் தான். இருந்தாலும் நீங்கள் சீசன் டைமில் போனீங்கன்னா உங்களுக்கே டவுட் வந்துடும். ஸோ ஃபால்ஸில் கொட்டுறது தண்ணியா இல்லை பாலான்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு தண்ணி அவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். ஸோ கிட்ட போயிட்டு அந்த வியூ எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப ஆழமாக இருக்கும் போலயே. ஓகே, ஃபைனலி நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி பார்க்க வந்த வாட்டர் ஃபால்ஸ் இது தான் தூத்சாகர் வாட்டர்ஃபால்ஸ். ஸோ இங்கேருந்து பார்க்குறதுக்கு வியூ எவ்வளோ அமேசிங்காக இருக்குது பாருங்கள். அங்கே பிரிட்ஜ் இருக்குல்லங்க, அங்கே தான் ட்ரெயின் போகும். அப்போ தான் இந்த ஃபால்ஸ் தெரியும். விக்கீத் ஹாய் சொல்லுங்க.
ஸ்டைலாக போஸ்ட் கொடு ஜெஸ். கிட்ட போனோடனே கடகடன்னு எல்லோரும் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு தண்ணியில் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆழம் தான், 10 ஆள் கிட்ட ஆழம் இருக்கும் போல். இருந்தாலும் நாங்கள் எல்லாருமே லைஃப் ஜாக்கெட் போட்டுருக்கிறதுனால எங்கள் டேடி, எங்கள் மாமா, எங்கள் ஹஸ்பண்ட் எல்லாருமே குழந்தைங்க என்னெல்லாம் வந்து கைட் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபால்ஸ் கிட்டேயும் போய் தலை நினச்சிட்டு வந்தோம். அது இன்னும் கூட த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. எந்த அளவுக்கு ஜாலியாக இருந்துச்சோ அந்தளவுக்கு பயமுத்துற ஒரு சில விஷயமும் அங்கே நடந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய பாம்பு, பெரிய பெரிய மீன் எல்லாமே பார்த்தோம். ஸோ பாம்பெல்லாம் பார்த்துட்டு குழந்தைங்க ஃபஸ்ட்டு பயந்தாங்க. அதுக்கப்புறமா அதெல்லாம் கொஞ்சம் பயம்லாம் எஸ்டேட் ஆன பிறகு தான் தண்ணிக்குள்ளே இறங்குனாங்க. ஸோ நீங்கள் போகிறீங்கன்னா குழந்தைங்களெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. கூட தண்ணியில் இறங்கும்போது அதுங்க வந்து விலகி போயிடுதுங்க. இருந்தாலும் நம்ம வந்து பயப்படாமல் கொஞ்சம் சைடாக போயிட்டோன்னா அது நம்மளை தொல்லை பண்ணாது. ஸோ இப்போ வாங்க நாங்கள் தண்ணியில் எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோன்றதை பார்ப்பீங்க. ஆகாஷ் தூரவா தூரவா, கையிடுங்க கையிடுங்க. மீன் இல்லையா? மீன் இல்லையா? இரு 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 வரேன். பெரிய சைஸ்ல அது அவ்வளோ பெருசெல்லாம் பிடிக்க முடியாதுடா. அங்கே லாஸ்ட்டாக தண்ணியில் தத்தளிச்சிட்டு வர்றது நான் தான். ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் கோவா போகிறீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எங்களுக்கு இது ரொம்ப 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 பிடிச்ச லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட நான் வரேன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். பாய்.